ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு எக்ஸாம் கேமிங் சேனல். என்னடா கோமாளி 1.5 மாதமாக வீடியோ காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது சில பல காரணங்களின் காரணமாக 1.5 மாதமாக நம்ம வீடியோ போடவில்லை. அதனால என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனிமேல் டெய்லி வீடியோ வருமானு கேட்டிங்கன்னா, அதாவது எப்படியும் ஒரு 2 நாளைக்கு ஒன்றாவது கன்ஃபார்மாக வந்துருங்க. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் செய்யவும். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாருங்கள் ஆஃப்லைனு இவனை அடிக்கலாமான்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா சரி பரவாயில்ல, பையன் ஆஃப்லைனில் தான் இருக்கான்னு பார்த்தா இந்த தொப்பியை மட்டும் விடக்கூடாது, எங்கே இருந்தாலும் மிரட்டி பிடியுங்கள்னு சொல்லி இவனுங்களை மட்டும் நான் தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொப்பி இருக்கலைங்க, அது கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்து வச்சேன். இது கோல்ட் ராயலில் வந்தது, நான் எடுத்து வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா புறா வயலுக்கும் கொடுத்துட்டாங்க. எல்லோரும் இதுவே தான் போட்டு சுற்றுறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, சரி அவங்களுக்கும் ஒரு காலம் வருமல்லவா நியூ பிளேயர்ஸுக்கும். சரி பரவாயில்ல விடுங்க, இவனை நம்ம அடிச்சிருவோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வார்னிங் கொடுத்துட்டு அப்படியே கிட்ட போய் அடிச்சிருவோம். அது ஏன்டா அடிச்ச, அதான் நீ சும்மா தான் நிற்கலான்னு முடிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது அதே ஜோன் வந்துருச்சு. அவன் எலிமினேட் ஆனான்னா அவன் கில்லு எனக்கும் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது. வேஸ்ட்டாக தானே போகுது அந்த கில்லுன்னு சொல்லிட்டு நாமளும் அடித்து விடுவோம். அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன வீடியோ போடலாம்? ஆமாங்க, நான் இன்னொரு 10 to 15 பண்டல் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஓப்பன் பண்ணாமையே வச்சுருக்கேன். அதில் எல்லாமே பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது பண்டலு, நம்மளுக்கு கிடைத்த பண்டல்னு சொல்லி பூரா பண்டலே எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோல்ட் ராயல் பண்டலெல்லாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த ஃபீமேல் பண்டல் மட்டும் ஒன்று இருக்கும். அப்புறம் இந்த 3 பண்டல்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 பண்டல் இருக்காது. ஏன்னா நம்ம ஐடியில் இருந்த பண்டல் தானே. அதில் ஒன்று எனக்கு தரவே மாட்டேன்ட்டானுங்க. அந்த 7ன்னு போட்டிருக்குல்லங்க, அந்த பண்டல் மட்டும் எனக்கு தரவே மாட்டேன்ட்டானுங்க. ஏதோ இந்த சிவப்பு பண்டல் 3 டைம் தந்தானுங்க. அதை நீ ஓப்பன் பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க நான் ஓப்பன் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒன்றுமில்லை, என்ன சொல்லலாம், அவ்வளோதாங்க சொல்கிறதுக்கு. ஆனால் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, எதுக்காக இப்போ இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன ட்ரிக்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமௌண்ட் போடுறேன்ல, இதே மாதிரி அடுத்த ரவுண்ட்லேயே அமௌண்ட் போடுவேன். அப்போ நானே கை விடுவேன். அது என்னடா சாக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், இவனை அடித்து முடிச்சிருவோம். இங்கே இப்போ ஜோன் வந்துருச்சு. ஜோனில் இவன் ஒரு அடி வாங்கினோன்னே இவனை நம்ம முழுசாக முடிச்சு கட்டிடலான்னு சொல்லி ஒரு பிளானில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ஜோனு வந்துருச்சு, அவனையும் அடிச்சிட்டோம். அடுத்த ரவுண்டில் அந்த ட்ரிக், ஒரு பயங்கரமான ஒரு ட்ரிக் இருக்குது. அது என்ன ட்ரிக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீம் கீழே ரெட் கலரில் இருக்கும். இந்த MP5 டீம் கையில் இருக்குல்லங்க, ஒன்று மின்னுதில்ல, அதே மாதிரியே கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது, இந்த கண்டெய்னர் கலரில் இருக்குன்னு வைங்களேன். அதையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு லைக்கு டவார்னு தட்டி விட்டிங்கன்னா லைக்குன்னு விழுந்துடும். அதுக்கப்புறம் இப்போ தான் அவனுங்க இங்கே டைமுக்கு டைம் இடத்த மாற்றுறாங்க. இல்லையோ நாம் தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டோமோ. ஆமாங்க, நம்ம அப்படியே இந்த வழியில் இதுதான் இந்த ட்ரிக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே எந்திரிச்சு அந்த ஏமௌண்ட்டை அடிச்சிட்டோம். ஐயோ சரி பரவாயில்ல விடுங்க. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இது நம்ம சும்மா இந்த ஜோன் வர வரைக்கும் நின்றுட்டு இருந்தால் வீடியோவும் லென்த்தாக போயிடுது. அதனால என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனிமேல் நம்ம இந்த AWM வச்சு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். AWM வச்சு என்னடா ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு AWMே வராது. அதனால நாம் என்ன பண்ண போகிறோம், அது ஃபோன் திரும்பிகிட்டே இருக்குது. சரி பரவாயில்ல, எப்படியும் நின்றுச்சு, சரி பரவாயில்ல விடுங்க, நம்மளுக்கு AWMே வராது. சரி இவனை வச்சு அது ஒரு 2 ரவுண்ட் ட்ரைனிங் எடுப்போம்னு சொல்லிவிட்டு நாம் என்ன பண்ணோம், சரி அடிப்போன்னு பார்த்தா விழுது, மறுபடியும் அடிப்போன்னு பார்த்தா விழுல. அது ரீல் ஓடாகிற மாதிரி என்னமோ பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ விழுந்துருச்சு. ஆனால் மேலே வருங்க 999+. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன். சரி பரவாயில்ல விடுங்க, கில் வந்துருச்சு. எப்படின்னு அந்த கில்லு நமக்கு தான் வரப்போகுது. இருந்தாலும் பரவாயில்ல. இது ஏன் போட்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற ரவுண்டெல்லாம் அடி வாங்குமான்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் இந்த 1vs1 அடி வாங்குறது இல்லைங்க, மேக்ஸிமம். ஆனால் மினிமம் டைம் நிறையவே அடி வாங்குவோம். அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு 5ல் ஒரு மேட்ச் ஆகுது அடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுவும் இதோ இந்த ஒரு 2-3 நாளாக தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பெருசாக இதில் இந்த மேட்ச்சில் யார்கிட்டையும் அடி வாங்கலை. ஆனால் இப்போ வர பிளேயரெல்லாம் பங்கமாக அடிக்கிறானுங்க. சரி பரவாயில்ல விடுங்க. இருந்தாலும் இதோ இப்போ பாருங்கள், மறுபடியும் எனக்கு 999 போகணுன்னு நினைக்கிறேன். இங்கே வருங்க பிங்க மட்டும் போயிருச்சா என்னது ஏங்க, இங்கே ஒரு அடிக்கும் கூட விட மாட்டேங்குது. சரி பரவாயில்ல விடுங்க. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரே ஒரு டீம் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதையும் அழுத்தி வச்சுருங்க. ஏன்டா 1.5 மாதம் கழிச்சு வீடியோ போட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் இஷ்டம். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைங்க, அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு ஒரு சிறப்பான மற்றும் ஒரு தரமான வீடியோ வெயிட்டிங். ஏன்னா என்னோடய கலெக்ஷன் ப்ளஸ் அந்த ஒரு பண்டல் ஒரு 10 to 15 பண்டல் இருக்குங்க. அது ஓப்பனிங் வீடியோ. ஓகே மக்களே, டாட்டா பை பை.